Hi, hello, and welcome friends. You are watching Tamil Rice Park and it's me, Giri. Ola வந்துட்டு அவங்களுடைய மோட்டார் சைக்கிளிங் செக்மெண்ட்ல வந்துட்டு ஒரு 4 மோட்டார் பைக் வந்துட்டு இங்க அதோடைய ப்ரோட்டோடைப் வந்துட்டு அன்வெயில் பண்ணியிருக்காங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பல பேருக்கு இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்காக இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு சூப்பர் ஸ்போர்ட் பைக். ஸோ அந்த டிசைனை பார்க்கும்போதே உங்களுக்கு ஃபஸ்ட் ஒரு எக் ஷேப்பில் ரொம்ப ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான டிசைனில் வந்துட்டு இந்த கான்செப்டை அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் எனக்கு ரொம்ப அட்ராக்டாக இருந்து நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சஸ்பென்ஷன். ஸோ அந்த சஸ்பென்ஷனே வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இதுக்கு அவங்க வந்துட்டு டைமண்ட் ஹெட் டிசைனுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு டைமண்ட் ஷேப்பில் அந்த ஹெட் இருக்குது. ப்ளஸ் இதில் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் எங்கடா இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மேலே பார்க்குற அந்த பாக்ஸ் வந்துட்டு ஓப்பன் ஆகும். ஸோ அது ஓப்பன் ஆகும்போது தான் உங்களுக்கு வந்துட்டு அதில் இந்த வண்டிக்கு சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயில்ஸும் அதில் டிஸ்பிளே ஆகும். இதில் ஒரு சின்ன வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பெல்ட் ரிவன் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கள் பார்க்கும்போது தெரியும். ஸோ இது வந்துட்டு ஒரு பெல்ட் ரிவன். ஆக மொத்தத்தில் இது ப்ரொடக்ஷன் டைப்பில் எப்படி வரும்ன்றது நான் எதிர்பார்க்குறேன்.